ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி மைக்ரோ ஓவனில் எப்படி டீ போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது மைக்ரோ சேஃப் பவுல் தான் இது. நான் இப்போ ஒரு 3 டம்ளர் பால் எடுத்துக்கிறேன். அதில் வந்து தேவையான அளவு டீ தூள், ஒரு ஃப்ளேவருக்காக இஞ்சி தட்டி போட்டுக்கிறேன். ஸோ இதில் வந்து நம்ம இப்போ மைக்ரோ ஓவனில் வச்சிடலாம். அதுக்கு வந்து நான் இப்போ ஒரு 5 மினிட்ஸ் வைக்க போகிறேன். இது வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்த சில் மில்க். இப்போ ஹாட்டாக தான் இருக்குது அப்படின்னா ஒரு 3 மினிட்ஸ் வச்சா கூட போதும். ஸோ இப்போ இது வந்து 5 மினிட்ஸ் முடிஞ்சிருச்சு. நம்ம வெளியில் எடுத்து பார்த்துடலாம் ரெடி ஆயிடுச்சா இல்லையான்னு. சப்போஸ் ரெடி ஆகலைன்னா கூட மறுபடியும் ஒரு 1 மினிட் வச்சிங்க அப்படின்னா ரெடி ஆயிரும். ஸோ இதுவே இப்போ 5 மினிட்ஸில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஆல்ரெடி இந்த பாத்திரத்தில் வந்து சுகர் போட்டு வச்சுருக்கேன். நம்ம வந்து டீ ஸ்ட்ரைனரில் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஹாட்டாக நம்ம சர்வ் பண்ணிடலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.